ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஎன்ஸ் அல்டிமேட் கொண்டாட்டம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்தீங்கன்னா, நேற்று அனுமன் ஜெயந்தி விழா வந்து வெகு சிறப்பாகவும் விமர்சையாகவும் நடந்தது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா, நம்ம அனுமன் பார்த்தீங்கன்னா வெள்ளி கவசத்தில் காட்சி தந்தார். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள் நம்ம வந்து இந்த வீடியோவில் போட்டுட்டு வரோம் நம்ம. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் நாள் திருவிழா. ஸோ 10ஆம் நாள் திருவிழா பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா மலர் அலங்காரத்தில், அதாவது ஃபுல்லாக வந்து மலராலேயே அலங்காரம் பண்ணி வந்து காட்சி தராரு. ஸோ உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா இந்த அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலில் போய் தரிசிங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.